ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு புதுசாக ஹார்ஸ் ஜம்பிங் அண்ட் ரைடிங்க்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குற இடம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவை ஸ்டேபிள்ஸ். ஸோ இது வந்து கோயம்புத்தூரில் காலப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இங்கே என்னெல்லாம் சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ஸ் ரைடிங் அண்ட் ஜம்பிங்கான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் புதுசாக வாங்கின ஹார்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து போர்டிங் அண்ட் ஸ்டேபிளிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. போர்டிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு குதிரை வாங்கணும், பட் உங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் இங்கே விட்டிங்கன்னா அவங்களே வந்து அதை கேர் பண்ணிப்பாங்க. ஃபீட் கொடுக்கறது, க்ரூமிங் பண்ணுறது, அப்புறம் வந்து ஷூவிங் பண்ணுறது, டெய்லி வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் மந்த்லி சார்ஜ் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குதிரை வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரில் இருக்குது. இது வந்து சப்ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இது காது அப்புறம் பாடியெல்லாம் பார்த்தா வந்து மார்வாரி குதிரை மாதிரி இருக்குது. இங்கே இருக்கிற ஹார்ஸஸ் எல்லாமே அவங்களே வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஹார்ஸ் ரைடிங் பண்ணுறதுக்கு, ஜம்பிங் பண்ணுறதுக்கு எல்லாமே. ஸோ சின்ன குழந்தைங்க கூட இதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஒவ்வொரு குதிரையும் வந்து இருக்கிற ஏரியாவை தான் வந்து ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் தரோ ப்ரீட் மாதிரி ஒரு ஹார்ஸ் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டேபிளில் வந்து எதுவுமே இல்லை. ஸோ அதை ஏதாவது ட்ரைனிங் கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு குதிரை இருக்குது. இதை வந்து காளான்னு சொல்லுவாங்க. இந்த குதிரைக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து ஏர் கூலர் இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து தரோ ப்ரீட் தான். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட காது ஷேப் வந்து ஒரு மாதிரி க்ராஸாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து ட்ரெயின்ட் ஹார்சஸ் தான். ஸோ நம்ம நார்மலாக எதை வேணும் நம்ம தொட்டு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த ஸ்டேபிள் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கும் வந்து ஏர் கூலர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸோ இதோட காதும் பாடி ஷேப் பார்க்கும்போது இதுவும் ஒரு தரோ ப்ரீட் மாதிரியே இருக்குது. ஹார்சஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா மார்வார், காத்தியவார், சிந்தி, தரோ ப்ரீடு, அப்புறம் போனி, அப்புறம் வந்து நாட்டு குதிரை. ஸோ இந்த சைடில் வந்து இவ்வளோ தான் ஹார்சஸ் இருக்குது. ஸோ இது என்ன செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரைக்கு வந்து எப்பாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இல்லை வயிற்று வலி வந்துச்சு அப்படின்னா வந்து குளுக்கோஸ் ஏற்றுவாங்க. ஸோ அதுக்கான செட்டப் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த கிளப்பில் வந்து இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ஃபுல்லாக முடியல, இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சைடில் வந்து ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு அவங்க ஹார்ஸ் ரைடிங்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து இது உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த சைடில் வந்து ஹார்ஸுக்கு போடுற பெல்ட் எல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் இந்த சைடில் வந்து ஹார்ஸஸ் போடுற ப்ரைடல் செட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குற கிரவுண்டுக்கு வந்து போகலாம். இதுக்கு பேர் வந்து எரேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ட்ரைனிங் கொடுக்குற எரேனா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராடாக வந்து பெருசாக வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ உள்ள வந்து ட்ரைனிங் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ட்ரெயினர் இருக்கார். அவர் பேர் வந்து சரவணன். ஸோ அது பக்கத்தில் வந்து இன்னொரு ட்ரைனிங்கும் போயிட்டுருக்கு. அந்த ட்ரெயினர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீராம். அது பக்கத்தில் இன்னொன்று வந்து போயிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்துட்டு போனி வச்சு சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து ஹார்ஸ் ரைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ உங்கள் லெவலுக்கு தகுந்தமான ட்ரெயினர்ஸும் இருக்காங்க, ஹார்ஸஸும் இருக்குது. ஸோ இவங்களே வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பண்ணி தருவாங்க. ஸோ ஹார்ஸ் ரன் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 டைப்ஸ் இருக்குது. ஸோ வாக், ட்ராட், கேண்டர் அண்ட் கேலோப். இப்போ இந்த ஹார்ஸ் போகிற ஸ்பீட் வந்து பார்த்திங்கன்னா கேண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒவ்வொன்று பற்றியும் எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாக். ஸோ வாக் வந்து குதிரை வந்து நார்மலாக வாக் பண்ணும். ஸோ அந்த சின்ன குழந்தை ரைட் பண்ணுற ஸ்பீடு தான் வந்து வாக். ஸோ நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்பீடு வந்து ட்ராட். இந்த ஸ்பீடில் போகும்போது குதிரை வந்து கொஞ்சம் குதிச்சு போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேண்டர். இந்த ரைடர் ரைட் பண்ணுற ஸ்பீடு தான் வந்து கேண்டர். ஸோ இந்த ஸ்பீடில் வந்து போகும்போது குதிரை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தான ரைட் பண்ணுற ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்பீட் தான் வந்து கேலோப். இந்த ஸ்டேஜில் குதிரை வந்து ஃபுல் ஸ்பீடில் வந்து ஓடும். ஸோ ரேஸ்லலாம் இந்த ஸ்பீடில் தான் வந்து ரைட் பண்ணுவாங்க. பிங்க்
கலர் ரைடர் போகிற ஸ்பீட் தான் வந்து ட்ராட்டிங். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜம்ப் பண்ணி போகிற ஒரு ஃபீலிங் வந்து கிடைக்கும். இப்போ அகெயின் வந்து நம்ம ஸ்டேபிள் இருக்கிற சைட்ஸ் வந்து போகலாம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு ப்ரௌன் கலரில் தரோப்ரீட் ஹார்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இதில் காலில் வந்து பேண்டேஜ் போட்டிருக்காங்க, ஏதோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்காங்க போல். தரோப்ரீடை பற்றி உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். தரோப்ரீட் ஹார்ஸஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ரேசஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஓடும், ரொம்ப மஸ்குலராக இருக்கும். இது வந்து ஃபாரின் ஹார்ஸஸ், இந்தியன் ஹார்ஸஸ் கிடையாது. இப்போது நெக்ஸ்ட் டேபிளில் வந்து ஒரு ஃபுல் ப்ரௌன் கலரில் தரோப்ரீட் ஹார்ஸ் வந்து ஒன்று இருக்குது. ஸோ இது எதை லிக் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சால்ட் ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை லிக் பண்ணுறது மூலிமா இது வந்து நிறைய வாட்டர் வந்து இன்டேக் பண்ணும். இது தரோப்ரீடில் வந்து கரிக்கால் குறைத்து அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா 4 கால் வந்து இந்த கருப்பாக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் டேபிளில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கேயும் வந்து அந்த சால்ட் ராக் வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஸோ இதை பார்த்தா ஒரு மார்பிள் ராக் பீஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஹார்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் டேபிள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஹார்ஸோட ஃபீடெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சாக் இருக்குது. ஸோ இதில் வந்து பிராண்ட் ஃப்ளேக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதுதான் நான் சொன்ன பிராண்ட் ஃப்ளேக்ஸ். ஸோ இது தமிழில் வந்து பூசா தவிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து பெல்லட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அருகம்புல் இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து குதிரை மசாலா அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை வந்து இந்த குதிரை மசாலா வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ நெக்ஸ்ட் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு போனி வந்து ஒரு சுற்றி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டேபிள் என்ன பார்க்கலாம். ஸோ இங்கேயுமே வந்து அந்த சால்ட் ராக் வந்து இருக்குது. ஸோ இந்த ஹார்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்ச கல்யாணம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஃபேஸ்லேயும் 4 லெக்ஸ்லேயும் வந்து ஒரே கலர்லாம் இருக்கும். இப்போ வந்து நம்ம பெல்லட்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ இது கொடுத்தாங்க அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஸோ இந்த ரோவில் இருக்கிற ஸ்டேபிள்ஸ்லாம் வந்து முடிக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் ரோவில் இருக்கிற ஸ்டேபிள்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கிளப்போட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எல்லாம் முடியல. ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்டேபிளும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு. ஸோ நெக்ஸ்ட் டேபிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரோப்ரீட் கரிக்கால் ஹார்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மரத்தை வந்து கழிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ரோ வந்து முடிஞ்சுது. ஸோ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் ரோ. ஸோ இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து ஹார்ஸ் க்ரூமர்ஸ்லாம் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ ஹார்ஸ் க்ரூமர்ஸ் அப்படின்னா வந்து ஹார்ஸை ஃபீட் பண்ணுறது, ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கறது எல்லாமே வந்து இவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதில் கொஞ்சம் மாடு நிற்கிது. ஸோ வாங்க அதை போய் பார்க்கலாம். ஸோ இங்கே 2 நாட்டு பசுமாடு கண்ணுக்குட்டியோட வந்துருக்கு.
இப்போ வந்து நம்ம முன்னாடி இருக்கிற ஸ்டெப் போய் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு அருகம்புல் ஃபீல்டு வந்து நிறைய வச்சுருக்காங்க. பக்கத்து ஸ்டெப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலர் கரோபை பஞ்ச கலர் ஹவுஸும் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு பெரிய வேன் இருக்குது. ஸோ வாங்க என்னன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து ஹார்ஸ் ஆம்புலன்ஸ். ஸோ ஒரு ஹார்ஸை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த வெஹிக்கிள் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வெஹிக்கிளில் வந்துட்டு நம்ம அட் டைமில் ஒரு 4 ஹார்ஸஸ் வந்து பேரலில் நிறுத்தி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு அதை விட கொஞ்சம் பெரிய வண்டி ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து அட் டைமில் ஒரு 6 ஹார்ஸஸ் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சின்ன அரேனா மாதிரி ஒரு செட்டப் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்து ஹார்ஸஸை கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து விட்டுருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குதிரைக்கு தேவையான குதிரை மசாலான்னு ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான் காய்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிளப்போட ஒர்க் வந்து ஃபுல்லாக எப்போ முடியும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.